ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு திவிலான். இன்றைக்கி நம்ம திவிலான் கிச்சனில் பார்க்க போகிறது மெது வடை. தோல் நீக்கிய உளுந்தம் பருப்பை 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட நல்ல பொடி பொடியாக நறுக்கிய வெங்காயம், உங்கள் காரத்துக்கேற்ப பச்சை மிளகா, கொஞ்சம் பெருங்காயப்பொடி, உப்பு தேவைக்கேற்ப, கொஞ்சம் மிளகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து நல்ல மாவை கிளறி விட்டுக்கோங்க. இப்போது மாவு ரெடி. இப்போது பேனில் எண்ணெய் சூடாகிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் நல்ல எண்ணெய் தடவி உங்களுக்கு தேவையான வடை ஷேப்பை தட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு வடையாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெயில் போட்டதும் உடனே திருப்பிடக்கூடாது. வடை ஒரு சைடு நல்லா வெந்ததும் அதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வடை நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். மெது வடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.